ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாய்ஸ் சமையல். இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான சேனைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு லன்ச் ரெசிபி. சாம்பார் சாதம் இல்லை மோர் குழம்பு, ரசம் அதோட சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன வானல் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எதெல்லாம் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கிறோமோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். மிளகும் சீரகமும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம 4 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாவோட நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து வறுக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு அரோமா ஃப்ளேவர் கிடைக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்துட்டே இருக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அதுலேருந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு, அரோமா ஃப்ளேவர். அந்த ஒரு வாசனை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நம்மளுடைய டெக்ஸ்டர் கரெக்டாக இருக்குது அப்படின்னு. கடைசியாக நம்ம தேங்காவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கலாம். தேங்காய் நான் இங்கே ஒரு 6 பீஸ் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா சின்னதாக சாப் பண்ணிவிட்டு அந்தளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். நம்ம மிளகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. எண்ணெயே சேர்க்க வேண்டாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் நம்ம கிரேவிக்கு ஒரு ஹைலைட்டே. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. அப்புறம் நம்ம இதை மிக்சியில் எடுத்து அரைச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஒரு செமி கிரேவியாட்டம் அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேஸ்டாட்டம் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் கிரேவிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம ஒரு வானல் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வெட்டி வச்சுருக்க சேனைக்கிழங்க அதில் போட்டுடலாம். நான் இங்கே ஒரு 1/2 kg சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அது வேகிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நிறைய தண்ணி விட வேண்டாம். தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. சேனைக்கிழங்கு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள் வெந்துடுச்சா அப்படின்ட்டு. இல்லைன்னா ஒரு 2-3 மினிட்ஸ் விடுங்க. தண்ணி நல்லா சுண்டி அது வெந்துடும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஃபைனலாக நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஒரு வானல் எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வெங்காயத்தை நீட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். 2 வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் வெங்காயம் வதக்கிடுங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ உங்கள் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க வெங்காயத்தோட. ஆல்மோஸ்ட் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கடைசியாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். வேக வச்ச சேனைக்கிழங்கும் ரெடியாக இருக்குது. அது நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கிரேவி மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் கிரேவியில். நம்மளுடைய கிரேவி கலர் பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு. இது அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். சாப்பிடும் போது இந்த மசாலாஸ்லாம் நல்லா பிளெண்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த கிழங்கோட சேரும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும்போது நம்ம கிழங்க சேரலாம். கிழங்க சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அதோட பிளெண்ட் பண்ணி விடுங்க. இந்த மசாலாலாம் அதில் இறங்கணும். அப்போ தான் இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். நம்மளோட சேனைக்கிழங்கு செமி கிரேவி செம்ம அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எங்கள் அம்மாவோட ரெசிபி. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. அதனால தான் அவங்க கூட ஷேர் பண்ணுன்ட்டு இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவை. எப்பயுமே நம்ம சேனைக்கிழங்குனா ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுவோம். இல்லைன்னா அதை ஒரு வேக வச்சுட்டு தேங்காய் ஏதாச்சும் போட்டு அப்படி ஒரு பொரியலாக செய்வோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சேனைக்கிழங்கு செமி கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஜாய் சமையல்.